ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஜஸ்ட் 2 டேஸ்க்கு முன்னாடி இந்த நூன் ஆப்ல இருந்து ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வந்து நான் புக் பண்ணியிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டெலிவரிக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கார்ல தான் அவங்க வந்து கொண்டு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. இப்போ நான் கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்ததுனால கேஷ் வந்து ரெடியா வச்சிருக்கணும். லாஸ்ட் டைம் வந்து அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்க கார்டு வச்சிருந்தா கூட கார்டு ரீடர் இருக்கு, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த வாட்டி வந்தவர்கிட்ட வந்து கார்டு ரீடர் இல்ல. அதனால நான் கேஷ் எடுத்துட்டு வந்துட்டு நான் வெளியிலவே அவர்கிட்ட நான் வாங்கிக்கிட்டு நான் வந்திருக்கேன். அதை வந்து நான் ஓபன் பண்ணி காமிக்கலான்னு இருக்கேன். அதை தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. இப்போ இந்த ஃபோன் வந்து நான் புக் பண்றப்ப வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இது ஃப்ரீ அக்சசரிஸ், அந்த ஃப்ரீ கிஃப்ட் எல்லாம் கூட கொடுக்குற மாதிரி போட்டிருந்தாங்க. அதுதான் இப்போ வந்து இந்த பாக்ஸ்ல வந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பாக்ஸ்க்குள்ள என்ன இருக்குன்றத வந்து நம்ம பார்க்கலாம். இதுக்குள்ள கண்டிப்பா அந்த ட்ரைபோர்டு ஒன்று இருக்கும், அதே மாதிரி ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து ஒன்று இருக்கும். அதே மாதிரி ஒரு பேக் பேக் வந்து ஃப்ரீயா கொடுத்துருந்தாங்க. அந்த பேக் பேக் வந்து அந்த அளவுக்கு வந்து வர்த்து கிடையாது. அந்த அளவுக்கு அந்த ஃபினிஷிங் எல்லாம் நல்லா இல்ல. சரி, ஏதோ ஒன்று பேக்னு இருக்கு, யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ட்ரைபாட் கூட அந்த அளவுக்கு வந்து வர்த்து இல்லைன்னு நினைக்கிறேன். ஏதோ மாதிரி தான் இருக்கு. பட் இந்த ப்ளூடூத் இந்த ஸ்பீக்கர் வந்து சார்ஜ் போட்டதுக்கு அப்புறம் எப்படி யூஸ் ஆகுது, எப்படி வந்து குவாலிட்டி இருக்குன்றது நான் செக் பண்ணணும். இதுதான் அந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரு. இதே ட்ரைபாட் வந்து என்கிட்ட ஆல்ரெடி இருக்கு. இப்போ இது மறுபடியும் வந்து இந்த ஃப்ரீயா வந்து கிடைச்சிருக்கு இந்த V21ல. ஸோ இப்போ இந்த ஸ்மார்ட் ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா விவோ யூரோ 2020 அஃபிஷியல் ஸ்மார்ட் ஃபோன் போட்டிருக்காங்க, V21 போட்டிருக்காங்க. 5G ஸ்மார்ட் ஃபோன் இது. ஸோ விவோ பிராண்டு. ஸோ பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து நான் ஆர்டர் பண்ணது வந்து டஸ்க் ப்ளூ கலர் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் அந்த நெட்வொர்க்கு, அந்த டீட்டெயில்ஸு, IMEI நம்பர்லாம் கூட கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 5Gக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோடும் காமிச்சிருக்காங்க பாருங்க. ஒரு சில வெப்சைட்ல யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா N78 மட்டும் தான் போட்டிருந்தாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பேண்ட் எல்லா பேண்டுமே காமிச்சிருக்காங்க. N1, N3, N7, N8, N28, N40, N41, N78. ஸோ அதனால இதை வந்து நம்ம வாங்குறோமே, வீணா போகும்னு நினச்சேன். பரவாயில்ல, இப்போ இதில் 5Gல வந்து எல்லாமே காமிச்சிருக்காங்க. இதெல்லாமே பேண்ட் வித்துன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா GSMல 850, 900லாம் இருக்கு பாருங்க. அந்த மாதிரி 5Gல இது பேண்ட் வித்தா என்னன்னு தெரியல. ஸோ 5G வந்து இன்னும் லான்ச் ஆகலன்னு நினைக்கிறேன். லான்ச் ஆனதுக்கு அப்புறம் தான் இது வந்து யூஸ் ஆகுமா, இல்லைன்னா அந்த நேரத்துக்கு வேற ஏதாவது ஃபோன் வாங்கணுமான்னு நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் இந்த மாதிரி இருக்கு. நல்லா நேவி ப்ளூ கலர்ல, ஸோ நல்லா டார்க் கலர்ல வந்து கொடுத்துருக்காங்க பாக்ஸே. ஸோ இது வந்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் என்ன இருக்குன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா டாப்லேயுமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓப்பன் பண்ண உடனே இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபோன் வந்து வச்சுருக்காங்க இல்லையா. ஸோ ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும்னு நினச்சேன். அந்தளவுக்கு இல்லை, கொஞ்சம் கனமாக தான் இருக்குது. ஸோ யூடியூப்லலாம் பார்த்த வரையும் இது 176 கிராம் என்னோ போட்டிருந்தாங்க. நான் ஆல்ரெடி MI8 யூஸ் பண்ணுறேன், அதே மாதிரி தான் இருக்குது. எனக்கு எதுவும் டிஃப்ரென்ஸ் தெரியல. இப்போ இதில் IMEI அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம சேஃபாக வச்சுக்கிட்டா நமக்கு நல்லது. இப்போ நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்பரண்ட் கேஸாக தான் இருக்குது. ஸோ நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பட் இது எந்த அளவுக்கு நம்மளுக்கு உபயோகப்படும், இல்லைனா வேறு ஏதாவது மாற்றிக்கணுமான்னு தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா கீழே கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் ப்ரொடெக்ஷனுக்கு இந்த சார்ஜிங் கிட்டெல்லாம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஸோ ஃபுல்லாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. ஸோ சிம் எஜெக்டர் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அந்த புக்லெட் வந்து கொடுத்துருக்காங்க, வாரண்டி கார்டுன்னு போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா உள்ள சார்ஜர் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா USB கேபிள். அதே மாதிரி உங்களுக்கு அந்த 3.5 mm ஜாக்கோட அந்த கனெக்டரு, ஹெட்செட் கொடுத்துருக்காங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோன்ஸில் இது எல்லாமே மிஸ் ஆகுது. பட் இதில் இது கொடுத்துருக்காங்கன்னா பெரிய விஷயம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு C டைப் சார்ஜர் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து USB கொடுத்ததுனால கம்ப்யூட்டர் கனெக்டிவிட்டிக்கு வந்து இது பெரிதும் உபயோகமாக இருக்கும். நம்ம புதுசாக ஒன்று வாங்க தேவையில்லை. ஸோ டேட்டா ட்ரான்ஸ்ஃபருக்குலாம் இது உதவும் இல்லையா. இப்போ சார்ஜரும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கல்ஃப், இந்த UAEல இந்த மாதிரி தான் சார்ஜர் வந்து கிடைக்கும். நம்ம ஊரில் இது ரவுண்டாக இருக்கும் இல்லையா, இங்கே வந்து இந்த மாடலில் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஃபாஸ்ட் சார்ஜர்
2.0 ஃப்ளாஷ் சார்ஜ் 2.0 கொடுத்துருக்காங்க. இது வந்து 33 வாட்னு நினைக்கிறேன். இது வந்து கிட்டத்தட்ட 100% சார்ஜ் ஆகிறதுக்கு ஒரு 1 hour 20 minutes போதும்னு சொல்லி போட்டிருந்தாங்க. பார்க்கலாம், செக் பண்ணி பார்க்கணும். இப்போ ஃபோன் வந்து எடுத்து பார்ப்போம். ஸோ நான் வாங்கியிருக்கிறது வந்து இந்த கலர். இது கிட்டத்தட்ட பிளாக்கும் இல்லை, இது வந்து டார்க் நேவி ப்ளூவும் கிடையாது, இந்த மாதிரி இருக்கு. ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரி கேஸ் இருந்தால் அந்த கேஸில் போட்டுக்கிட்டால் தான் எனக்கு பிடிக்கும். அதை நான் போட்டுட போகிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேஸில் வந்து போட்டாச்சு. நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது, நல்லா டைட்டாக இருக்குது கேஸு, பிரச்சனையே இல்லை. எனக்கு இந்த மாதிரி கேஸ் வந்து எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். நான் ஆல்ரெடி MI8க்கு வந்து இந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நல்லா தான் இருக்கும். பட் இதில் பின்னாடி வந்து கலராக வேறு இன்னொரு கலர் காம்பினேஷன் இருந்தது, அதை நான் வாங்கலை, இது தான் எடுத்திருக்கேன். ஸோ அது ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப கலரிஷாக ஒரு மாதிரி இருக்கும். மேபி கேர்ள்ஸ்க்கு வந்து அது செட் ஆகும். எனக்கு இதுதான் பிடிச்சிருந்தது. இப்போ ஃபோன் வந்து ஆன் பண்ணி பார்ப்போம். ஸோ Vivo 5G பவர்ட் பை ஆண்ட்ராய்டு வந்து போட்டிருக்கு. இந்த ஃபோன் வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் தான். இப்போ இது நான் அபுதாபியில் நான் இது பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறதுனால இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் அரபிக்கில் வந்து வருது. இப்போ இதில் வந்து நான் இங்கிலீஷ் மாற்றிக்கலான்னு இருக்கேன். ஸோ இங்கிலீஷ் சஜஸ்டட், ஆல் ரீஜன் போட்டிருக்காங்க. இப்போ இங்கிலீஷ்லேயே உங்களுக்கு ஆஸ்திரேலியா, சவுத் ஆஃப்ரிக்கா, யுனைடெட் கிங்டம், யுனைடெட் ஸ்டேட்ஸ்னு இருக்கு. இந்தியா இருக்கான்னு பார்ப்போம். ஸோ இந்தியாவும் இருக்கு இல்லையா, இந்தியா நான் சூஸ் பண்ணிக்கலான்னு இருக்கேன். ஹலோ இங்கிலீஷ் இந்தியா ஸ்டார்ட்னு சொல்லி கேட்குது. இப்போ செலக்ட் யுவர் லொக்கேஷன் கேட்குது இல்லையா. இப்போ இதில் வந்து நான் UAEயில் இருக்கிறதுனால UAE நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் அக்ரிமெண்ட் ஏதோ வந்து கேட்குது. இம்பார்ட்டன்ட், ப்ளீஸ் ரீட் கேர்ஃபுல்லி பிஃபோர் யூஸிங்லாம் சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம படித்து பார்க்கணுன்னு அவசரம் கிடையாது. ஐ அக்ரின்னு கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுக்கலான்னு இருக்கேன். இப்போ இதில் ப்ரைவசி டேர்ம்ஸு அப்டேட்டட் ஆன் October 1, 2020 எல்லாம் காமிக்கிறாங்க. இப்போ இதுலேயுமே ஐ ஹாவ் ரீட் அண்ட் அக்ரின்னு கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுக்க போகிறேன். இப்போ இதுவுமே இ வாரண்டி கார்டு ப்ரைவசி டேர்ம்ஸு. இப்போ இதில் சென்ட் யூசேஜ் அண்ட் டயக்னோஸ்டிக்ஸ் இன்ஃபர்மேஷன் கேட்குது இல்லையா. இதில் லேர்ன் மோர் கொடுத்தா அது என்னன்னு வந்து உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அக்ரி கொடுக்கறது நல்லதுன்னு தோணுது. இப்போ இதில் கனெக்ட் டு வைஃபைன்னு வருது பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கெட்டிங் யுவர் ஃபோன் ரெடின்னு வருது. திஸ் மே டேக் a few minutesனு காமிக்குது. பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இதில் பாதி சார்ஜ் வந்து இருக்க தான் செய்யுது. நம்ம சார்ஜ் போட்டுக்கணும்னு நினைக்கிறேன் மறுபடியும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா காப்பி ஆப்ஸ் அண்ட் டேட்டான்னு வந்து காமிக்குது. கூகுளில் இருந்து நம்ம எடுத்துக்கிற மாதிரி வரும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கொடுக்குறேன் நான். bring your data from a backup from an Android phone, a backup from the cloud, an iPhone deviceனு கேட்குது. இப்போ இதில் டோன்ட் காப்பி கொடுத்தும் போகலான்னு நினைக்கிறேன். இல்லைன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்ததுல என்ன வருதுன்னு பார்ப்போம். ஓப்பன் த கூகுள் ஆப் on your old device. Keep the Google app open. Say okay Google, set up my device, or type set up my device in the search box.
ஸோ இந்த நேம் வந்து நம்ம அந்த ஃபோனில் வந்து நம்ம பார்க்கணுமா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அந்த எம்ஐ ஃபோனில் வந்து கூகுள் ஓப்பன் பண்ணி அதில் அவங்க சொன்ன மாதிரி நான் டைப் பண்ணி பார்த்ததுல எனக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் வந்தது. ஆல்மோஸ்ட் வந்து செட்டப் வந்து ஒர்க் அவுட் ஆகுது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எதெல்லாம் ரீஸ்டோர் பண்ணணும்னு சொல்லி கேட்குது. அதெல்லாமே செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம ரீஸ்டோர்னு கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரீஸ்டோரிங்னு வருது, ஜஸ்ட் அ செகண்ட்னு வருது. இதில் யூஸ் லொக்கேஷன், அலோ ஸ்கேனிங்கு, இந்த ஆப்ஷன் எல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்துட்டு ஜஸ்ட் அக்செப்ட் கொடுத்தா போதும். கண்டினியூ செட்டப், கீப் கோயிங் டு கெட் யுவர் ஃபோன் ஃபுல்லி செட்டப் ஆர் லீவ் நவ் அண்ட் கெட் அ ரிமைண்டர் டு ஃபினிஷ் லேட்டர். ஸோ கண்டினியூ கொடுக்கலான்னு இருக்கேன். See what's trending with the Google Assistant. Set up Hey Google with voice match. Your assistant can already Hey Google is ready. Okay. So saving audio is your choice. So நான் not now னு கொடுக்கலாம்னு இருக்கேன். இதில் கார்டு ஆட் பண்ண சொல்லலாம் கேட்குது, ஸ்கிப் கொடுத்துக்கலாம். ஸோ எனிதிங் எல்ஸ் வந்து கேட்குது இல்லையா, எதுவும் தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா செட் அன்லாக் மெத்தட் வந்து கேட்குது, ஸ்க்ரீன் லாக்கா ஃபிங்கர் பிரிண்டா ஃபேஸானு. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் கொடுக்கலான்னு இருக்கேன். இப்போ பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு பின் செட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு அன்லாக் வித் ஃபிங்கர் பிரிண்ட் வந்து காமிக்குது இல்லையா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார்ட் இன்புட்டிங் கொடுத்து நம்ம ப்ரொசீட் ஆகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிளேஸ் யுவர் ஃபிங்கர், புட் யுவர் ஃபிங்கர் ஆன் த சென்சர் அண்ட் லிஃப்ட் ஆஃப்டர் யூ ஃபீல் அ வைப்ரேஷன் காமிக்கிறாங்க. இதுதான் சென்சர் போல். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல்லாக கவர் ஆகிற வரையும் நீங்கள் வச்சு வச்சு எடுக்க சொல்கிறாங்க பாருங்கள். அந்த ஸ்டெப்பை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா. இப்போ பார்த்தீங்கன்னா ஆட் அ ஃபேஸ் ஆப்ஷன் கூட வருது. இப்போ ஸ்டார்ட் டு ஆட் கொடுத்து நம்ம ப்ரொசீட் ஆகலாம். இப்போ இந்த மாதிரி கேட்கும், அக்ரி கொடுத்துக்கணும். இப்போ ரெக்கமெண்டட் சர்வீஸில் ஸ்மார்ட் அப்கிரேட் இந்த ஆப்ஷன்லாம் வந்து இருக்குது, அதெல்லாமே நெக்ஸ்ட் கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ கங்க்ராச்சுலேஷன், யுவர் ஃபோன் ஹஸ் பீன் செட்டப். ஃபோன் வந்து செட்டப் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஃபோன் இன்ஃபர்மேஷனில் பார்த்தீங்கன்னா ஃபன் டச் ஓஎஸ்னு கொடுத்துருக்காங்க. 2.4 GHz ஆக்டா கோர் ப்ராசஸர், அதுக்கப்புறம் 8 GB ரேமு, அது பத்தாதுன்னு 4 GB ரேம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அப் டு 4 GB ஆஃப் ஃபோன் ஸ்டோரேஜ் கேன் பி யூஸ்டு ஃபார் எக்ஸ்டெண்டட் ரேம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மொத்தமாக இந்த ஃபோன் வந்து 12 GB ரேம் ஃபோன். இது ஹையர் எண்ட் ஃபோனில் கிடைக்கிற மாதிரி இந்த காஸ்ட்டுக்கு இந்த ஃபோனில் கிடச்சிருக்குன்னா பெரிய விஷயம். ஆண்ட்ராய்டு வெர்ஷன் வந்து 11, அதுக்கப்புறம் ஃபோன் ஸ்டோரேஜ் 128 GB கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்மார்ட் ஃபோனை வந்து நூன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப் வந்து இங்கே யூஏயில் வந்து ஃபேமஸ். அந்த ஆப் வந்து நான் டவுன்லோட் பண்ணி அதில் வந்து நான் லாகின் பண்ணதுக்கப்புறம் தான் நான் இதை வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி இந்த ஆப்பில் வந்து ஒரு ஹார்ட் டிஸ்க்கும் நான் வாங்கியிருந்தேன். 5 TB ஹார்ட் டிஸ்க்கு ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் நல்ல குவாலிட்டியாக கிடச்சிது. இப்போ அதில் வந்து மை அக்கௌண்ட்குள்ளே போகிறேன். இதில் வந்து ஆர்டர்ஸ்குள்ளே போனீங்கன்னா என்னென்னலாம் வாங்கியிருக்கீங்க, டெலிவரி ஆயிருக்கா இல்லையான்றதை பற்றி நம்ம பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்மார்ட் ஃபோனும் டெலிவரி ஆயிருக்க மாதிரி காமிக்குது. அதை வந்து வியூ டீட்டெயில்ஸ் கொடுத்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து 1329 திராம் வந்து போட்டிருக்காங்க இல்லையா. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 திராம்ஸ் வந்து டிஸ்கவுண்ட்டும் கிடச்சிது. அதே மாதிரி கேஷ் ஆன் டெலிவரின்றதுனால ஒரு 10 திராம் வந்து எக்ஸ்ட்ரா. இது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணால் டோட்டலாக 1239 திராம் வந்து வருது. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து 1239 திராம்க்கு வந்து நான் வாங்கியிருக்கேன். இது வந்து நம்ம கரன்சி கன்வெர்ட் பண்ணி பார்த்தா அரௌண்ட் 25,000 கிட்ட வரும்னு நினைக்கிறேன். இப்போ இவ்வளோ ஸ்பெக்ஸ் உள்ள இந்த ஃபோன் வந்து 25,000க்கு வந்து வாங்கியிருக்கேன்னா அது வந்து ஓகேன்னு தான் தோணுது.
ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோன் கூடவே இந்த ஃப்ரீ அக்சசரிஸும் கிடைச்சிருக்குன்னா இந்த 25,000 இந்தியன் ருபிக்கு வந்து வர்த்தம் தான் தோணுது.